வணக்கம் மக்களே, நான் இன்றைக்கி வெத்தலை கசாயம் எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு காட்டி கொடுக்குறேன். அதுக்கு தேவையான பொருட்கள். நான் இப்போ இந்த வெத்தலை கசாயத்துக்கு வீட்டில் வச்சுருக்க வெத்தலையே பறிச்சிக்க போகிறேன். வாங்க நம்ம வெத்தலை பறிச்சிக்கலாம். ஒரு 3 வெத்தலை உண்டா போதும். அது கூட ஓம இலையும் பறிச்சிக்கலாம். நான் இந்த வெத்தலை கசாயத்துக்கு ஒரு ரணக்கிளி இலையும் பறிச்சிக்கலான்னு இருக்கேன். இது கூட என் வீட்டில் இருக்குது. இது எனக்கு என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தங்க கொடுத்தாங்க. ரொம்ப மருத்துவ குணம் உள்ள ரணகிளி இலை. இதை சும்மா தொட்டியில் வச்சு மண் போட்டு மூடினாலே இதுகள் சுற்றி வரைக்கும் வேறு வந்துடும். யூரின் பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்களுக்கு இந்த இலையை சாப்பிட்டா சரியாயிரும். இப்போ வெத்தலை கசாயத்துக்கு தேவையான பொருட்களை சொல்கிறேன். 3 வெத்தலை, ஓம இலை, இல்லை கொழுந்து வேப்பலை, துளசி, ஒரு ரணகிளி இலை, கொஞ்சமாக அருவம்புல், அப்புறம் நாட்டு மல்லி இப்படி உடச்சி வச்சுருக்கிறேன், கொஞ்சம் சீரகம், நல்ல மிளகு, 1 கப்பு தண்ணி. எப்பவும் கசாயம் வைக்கிறது இப்படி மண் பாத்திரத்தில் வச்சு குடித்தா நல்லது. கடைசியாக போட்டுக்கிறதுக்கு நாட்டு சக்கரை. இனி நம்ம எப்படி கசாயம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த மல்லியை போட்டுக்கலாம். நாட்டு மல்லி உடைச்சது, சீரகம், நல்ல மிளகு, வெத்தலை கொழுந்து, ஓம இலை, துளசி, இந்த ரணகிளி இலை, வெத்தலையே இப்படி 1 2 இப்படி பிச்சு போட்டுக்கலாம், அருகம்புல், அது கூட 1 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த தண்ணி அரை கப்பாக வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வற்ற விடணும். இப்போ வெத்தலை கசாயம் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சமாக தண்ணி, தண்ணி கொஞ்சம் நல்லா வற்றணும். இந்த வெத்தலை கசாயத்தோட ஆவியை நல்லா சுவாசித்தாலே ஜலதோஷம், தலைவலி இதெல்லாம் சரியாயிரும். இப்போ நம்ம 1 ஸ்பூன் நாட்டு சக்கரை போட்டுடலாம். ஏன்னா நாட்டு சக்கரை போடும்போது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்க குடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பெரியவங்களாக இருந்தால் நாட்டு சக்கரை வேண்டாம். அவ்வளோதாங்க, வெத்தலை கசாயம் ரெடி. இப்போ நமக்கு 1 கப்பு தண்ணி வச்சு வெத்தலை கசாயம் வச்சோம். அது அரை கப்பாக இப்போ வற்றி கசாயம் ரெடியாக இருக்குது. இது நமக்கு தலைவலி, ஜலதோஷம் இதுக்கெல்லாம் சரியாகும். நீங்களும் உங்கள் வீடுகளில் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.